Hi friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா துண்டுக்கறி பெரட்டல் தான் பார்க்க போறோம். துண்டுக்கறினா என்னன்னா நம்ம சிக்கன் கடைக்கு போறோம். சிக்கன் வாங்கும்போது இந்த கழுத்து பீஸ், ரெக்கை, தலை, கால், ஈரல், குண்டிக்காய் இதெல்லாம் சேர்த்து வந்து துண்டுக்கறின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பக்கோடா போட்டு கூட சாப்பிடலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல அதை நம்ம பெரட்டி சாப்பிட போறோம். சிக்கனோட இந்த துண்டுக்கறியில தான் டேஸ்ட் அதிகமா இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோல அதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோல போலாம். தண்ணியடா அடுப்பு எரிட்டோம் அடுப்பு நல்லா பத்திச்சு. இப்போ வந்து செட்டி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாமா? சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்க, நான் சொன்ன வந்து துண்டுக்கறி இதுதான். இது கால், இது பாருங்க இந்த மாதிரி ரெக்கை பீஸு, இது வந்து கழுத்து பீஸு. இதெல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கலாம். இது வந்து இப்படியே பெரட்டிட்டு நம்ம ரசம் வச்சா சூப்பராக இருக்கும். ஆமாம், இது தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். போதும், ஒரு 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? நம்ம நடுவில் வந்து ஒரு டைம் தொழி விட்டோம். நல்லா கறியில் நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ போட்டு எடுத்துக்க.
வந்து சாப்பாடு போட்டாச்சு. இப்போ துண்டுக்கறி பெரட்டல். பார்க்க சூப்பரா இருக்குது. வந்து கோழி கால், இது வந்து கழுத்து பீஸ். என்ன ஐட்டங்களும் எல்லா ஐட்டம் சேர்த்து. இது வந்து ரெக்க பீஸ், 4 கால் பீஸு. இப்போ அந்த மசாலாவை நல்லா சாப்பாட்டில் செஞ்சுக்கலாம். சூடாகுது ரொம்ப. எனக்கு ரசத்தோட வேணும். ரசம் கூட இருக்குது. ஜெகனுக்கு ஒரு வாய். இப்போ நான் சாப்பிட்றேன். கழுத்து பீஸ் இது சொல்லி இதுலேயே ஓயிடும் போல. கால் செம்மையா இருக்கு. எலும்போடு சேர்த்து கடிக்கிறான். வாய்ப்புல எண்ணெய் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு திலன் கார்த்தி? சூப்பர், செம்ம டேஸ்டாக இருக்குது. ஆளுக்கு ஒரு கால் கொடுக்குறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம சிக்கனோட இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்கள் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நல்லா பொறுமையாக அமராக உக்காந்து நல்லா சாப்பிடணும். நல்லா சுட சுட சாப்பிடணும். பாய்.